இளைய தமிழ் குவிசை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். புத்துணர்ச்சி தரக்கூடிய துளசி தேநீர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கைப்பிடி அளவு துளசி, ஒரே ஒரு வெற்றிலை, ஒரு ஏலக்காய், இதை மூணுத்தையும் எடுத்து மிக்சிலேயோ அல்லது அம்மியிலையோ நல்ல சாறு வர அளவுக்கு அரைச்சிக்கலாம். அரைச்ச கலவையை ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து நல்லா 2 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் அது கூட 1/4 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை அல்லது பனை வெல்லம், பனக்கல்கண்டு எது வேணாலும் இனிப்புக்கு சேர்த்துக்கலாம். ரொம்ப இனிப்பு சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த கலவையை வடிகட்டிட்டோன்னா தேநீர் தயார். காரம், இனிப்பு, மணமான ஒரு தேநீர் தயாராகிடுச்சு. வெளியில் மழை பெய்யும் போது இந்த தேநீரை பருகுனா எப்படி இருக்கும்னு நான் சொல்கிறத விட நீங்களே பருகி பாருங்கள். உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி.